கல்வி ரீதியாக போக்குவரத்து ரீதியாக அந்த மாணவர்கள் குறிப்பாக கட்டக்காடு, வெத்திலக்கேணி, தாளையடி, உடுத்துறை பகுதி மக்களுடைய மருதங்கேணி பிரதேச செயலாளர் உட்பட்ட பகுதிக்கு உட்பட்ட அந்த வீதி மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆகவே இதனைக்கு பின்னாலே யாரும் அரசியல் தலையீடுகள் இருந்த அந்த வீதி இவ்வாறு கேவலப்படுத்தப்பட்டதா அல்லது அந்த அதிகாரிகள் பிழைவிட்டிருந்தால் நீதியின் முன் நீங்கள் உடனடியாக நிறுத்த வேணும். ஏனென்றால் இவர்கள் டச்சப் என்று சொல்லி இப்போ 198 மில்லியனை செலவழிப்பார்கள். திரும்பவும் அது மணல்பாங்கான பாதைகள், அந்த மணல்பாங்கான வீதி திரும்பவும் டச்சப் செய்ய அல்லது வெட்டி திருத்த கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் கௌரவ அமைச்சர் அவர்களிடம் கேட்கிறேன். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சரும் பாராளுமன்ற சபை முதல்வருமான கௌரவ விமல் ரத்நாயக்கா அவர்களை இன்றைய தினம் கேட்பதற்காக யாழ்ப்பாண மாவட்டத்தின் போக்குவரத்து நடவடிக்கைகளில் மிகவும் பின்தங்கிய பிரதேசமாக உள்ள வடமராட்சி கிழக்கிற்கான தரைவழி பாதை போக்குவரத்து மிகவும் சீர்கெட்ட நிலையில் உள்ளது. பருவமழைக்காலம் தொடங்கியுள்ள இந்நேரம் பருத்தித்துறை, நாகர்கோயில், குடத்தனை, செம்பியன்பற்று, மருதங்கேணி, தாளையடி, உடுத்துறை, கட்டைக்காடு, வெற்றிலைக்கேணி, புல்லாவளி, மண்டலாய் பிள்ளையார் ஆலயம் வரையிலான பிரதான வீதி மிகவும் பாழடைந்துள்ளது. 2015-2019 ஆண்டு காலப்பகுதியில் இவ்வீதிக்கு நிதி ஒதுக்கப்பட்டு காப்பர் வீதியாக செப்பனிடப்பட்டது. வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான இவ்வீதி அதிகாரிகளின் நேர்த்தியான திட்டமிடல், நேர்பார்வை இல்லாமல் செப்பனிடப்பட்டு 5 வருடத்திற்கு உள்ளே பாவிக்கப்பட முடியாத வீதியாக உள்ளது என்பதை அமைச்சர் அறிவாரா? என்னுடைய முதலாவது கேள்வி, இவ்வீதியின் மொத்த நீளம் எத்தனை கிலோமீட்டர்? இவ்வீதிக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு? இரண்டாவது, 5 ஆண்டுகளுக்குள் இவ்வீதி இவ்வாறு சீர்கட்டுவதற்கான காரணம் என்ன? இதற்கு பின்னால் பிழை விட்டவர்களுக்கான நடவடிக்கை என்ன? மூன்றாவது, இந்த வீதி தொடர்பில் நடைபெற்ற ஊழல் தொடர்பாக பூரண விசாரணை ஒன்று நடாத்தப்படுமா? நாலாவது, இவ்வீதி மக்கள் பாவிக்கக்கூடிய வகையில் காப்பட் வீதியாக எப்போது திருத்தம் செய்து வழங்கப்படும்? ගරු අමාත්‍යතුමා. ගරු කතානායකතුමනි, ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමාගේ ප්‍රශ්නයට පිළිතුර. එක වඩමාරච්චි නැගෙනහිර ප්‍රදේශයේ මාර්ග සංවර්ධන අධිකාරියට අයත් මාර්ග දෙකක් පවතින අතර දැනට අබලන් තත්ත්වයක පවතින්නේ පේදුරු තොඩුව මර්දන්කර්ණි B371 මාර්ගයේ කොටසක් පමණි. මෙම මාර්ගයේ දැනට අබලන්ව පවතින කිලෝමීටර් 15 සිට කිලෝමීටර් 31.435 දක්වා කොටස වසර 2016-2019 කාලය තුල මගනැගුම සමාගම මගින් වැඩ පැවරීම වර්ක් ඕඩර් මත සංවර්ධනය කර තිබේ. එම මාර්ගයේ බොහෝ ස්ථාන දැනට අබලන්ව පවතී. ඊට පස්සේ ඒකට පිළිතුර දැනට අබලන් තත්ත්වයක පවතින පේදුරුතොඩුව මර්දන්කර්ණි B371 මාර්ගයේ මුළු දිග කිලෝමීටර් 31.435කි 31.435යි. මෙම මාර්ගය සඳහා පමණක් ප්‍රතිපාදන වෙන් කිරීමක් සිදු කර නොමැත. මාර්ග සංවර්ධන අධිකාරියට අයත් මාර්ග සඳහා පොදුවේ වැඩ පැවරීම වර්ක් ඕඩර් මත සංවර්ධනය කර ඇත. දෙක, මාර්ගයේ පාදමෙහි පවතින දුර්වල පස්තට්ටු හේතුවෙන් මාර්ගය අබලන් වී ඇති බව නිරීක්ෂණය වේ. මෙම තත්ත්වය ඇතීම් පිළිබඳ පරීක්ෂා කර නිර්දේශ ඉදිරිපත් කිරීම පිණිස අභ්‍යන්තර විගණනාංශය විසින් දැනට මූලික පරීක්ෂණ සිදු කරමින් පවතී. එහි අවසන් වාර්තා ලැබීමෙන් පසු වැඩිකරුවන් වේ නම් එම අය සම්බන්ධව ක්‍රියාමාර්ග ගැනීමට නියමිතය. 3. අභ්‍යන්තර විගණනාංශයේ අවසන් වාර්තාව ලද පසු ඒ අනුව පූර්ණ පරීක්ෂණ සිදු කරනු ලැබේ. 4. මෙම මාර්ග කොටසේ අබලන් ස්ථාන ප්‍රතිසංස්කරණය කර වැඩි දියුණු කිරීම සඳහා ඇස්සමේන්තුවක් පිළියෙල කර ඇති අතර එහි වටිනාකම රුපියල් මිලියන 398කි. එම ඇස්සමේන්තුවට අනුව 2026 වසරේදී වැඩි දියුණු කිරීමේ කටයුතු ආරම්භ කරනු ලැබේ. එනිසා ගරු මන්ත්‍රීතුමාගේ ප්‍රශ්න පිළිතුර තමයි අබලන් වෙලා තියෙනවා. මම මේ මාර්ගය කීප වතාවක් බලන්න ගියා. ඒ නිසා මුදල් වෙන් කරලා තිබෙනවා. මේ ජනවාරි සිට එහි කටයුතු ආරම්භ කරනවා. ගරු මන්ත්‍රීතුමා. கௌரவ அமைச்சர் அவர்களே, அந்த பாதை என்பது யாழ்ப்பாண மாவட்டத்தில் மிக பின்தங்கிய கடற்கரையோர பிரதேசத்தை கொண்டது. நீங்களும் நேரடியாக பார்வையிட்டிருக்கிறீர்கள். நீங்கள் அந்த பகுதிகளை உங்களுக்கு பரிச்சயமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். மிக முக்கியமாக
கல்வி ரீதியாக போக்குவரத்து ரீதியாக அந்த மாணவர்கள் குறிப்பாக கட்டக்காடு வெத்திலக்கேணி தாளையடி உடுத்துறை பகுதி மக்களுடைய மருதங்கேணி பிரதேச செயலாளர் உட்பட்ட பகுதிக்கு உட்பட்ட அந்த வீதி மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆகவே இதனைக்கு பின்னாலே யாரும் அரசியல் தலையீடுகள் இருந்த அந்த வீதி இவ்வாறு கேவலப்படுத்தப்பட்டதா அல்லது அந்த அதிகாரிகள் பிழைவிட்டிருந்தால் நீதியின் முன் நீங்கள் உடனடியாக நிறுத்த வேணும். ஏனென்றால் இவர்கள் டச்சப் என்று சொல்லி இப்போ 198 மில்லியனை செலவழிப்பார்கள். திரும்பவும் அது மணல்பாங்கான பாதைகள், அந்த மணல்பாங்கான வீதி திரும்பவும் டச்சப் செய்ய அல்லது வெட்டி திருத்த திரும்பவும் அந்த வீதிகள் சீர்கட்டும். ஆகவே தயவு செய்து ஒரு நிரந்தரமான பாதையாக அந்த மக்கள் பாவிக்கக்கூடிய வகையில், அவர்கள் சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்கள், யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், தொடர்ந்தும் வீதி இல்லாமல் இன்று வரையும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே பாதிக்கப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள். தயவு செய்து ஒரு நல்ல நேர்த்தியான வீதியாக அமைப்பதற்கு உதவுங்கள். ගරුව කතානායකතුමනි මම දන්නේ මේක හදලා තියෙන 2016 2019 කාලේ ඒ අනුව මිලියන් 1500ක් වියදම් කළ හදපු පාරක් තමයි දැන් මේ ගොඩක් අබලංගලා තිබෙන්නේ. ඒ කාලේදී දූෂණය සහ දේශපාලන බලපෑම් තිබුණාද කියලා මට අවබෝධයක් නැහැ. දූෂණය තිබුණු බව හිතෙනවා මේ කැඩලා තියෙන විදියට. නමුත් අපට එහෙම ප්‍රශ්නයක් නැහැ. අප මුදල් වෙන් කළා තිබෙනවා. ඊට අමතරව ආඩියකට අයිති වඩමාරාච්චි නැගෙනහිරට අදාළව ගත්තොත් අපිට තිබෙනවා පාරවල් දෙකක්. එකක් මේ මර්දන්කනි පාර, අනිත් එක තල්ලඩි මාර්ගය සොරන් පට්ටුව වල ඉඳලා ඒ පාර අපි හදලා තිබෙනවා. ඒ වගේම උතුරේ අපි ප්‍රධාන පාරවල් ගණනාවක් ගරු කතානායකතුමිය හදනවා. පට්ටුවහල් පාලම හදනවා, කුරිකට්ටුවන් ජැටික හදනවා. මන්ත්‍රීතුමාගේ දිස්ත්‍රික්කෙම තියෙන වලේපාඩු දක්වා පාර අපි හදන්න පටන් අරන් තිබෙනවා. ඒ නිසා කලින් මොන ප්‍රශ්න තිබුණත් දැන් මේ ප්‍රශ්න නැහැ. ඒක තමයි නිසා මේ පාර හදන ඔබතුමාත් ගිහිල්ලා නිරීක්ෂණය කරන්න. ඒ වගේම ඔබතුමා ඒ දිස්ත්‍රික්කයේ කෙළවරේ තිබෙන ඩිසෙන්ට්‍රේෂන් ප්‍රොජෙක්ට් එකත් බලන්න. අපේ ජල ප්‍රවාහන ඇමතුමා මේ 19 හෝ 20 යනවා. අපි ඒකත් බලාපොරොත්තු වෙන ජනතාවට පත් කරන්න ඉදිරි සති කිහිපය තුළ. පුද්ගලික පැහැදිලි කිරීම ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී නීතිඥ අර්ජුන සුජීව සේනසිංහ මහතා.